நம்ம குடிக்கிற காஃபி இன்ஸ்டன்டா இருக்கு. நம்ம யூஸ் பண்ற போன்ல மெசேஜ் இன்ஸ்டன்டா வருது. நம்ம சாப்பிடுற எல்லாத்துலயுமே இன்ஸ்டன்டா எதிர்பார்க்கிறோம். நம்ம யூஸ் பண்ற வாட்டர் ஹீட்டர் மட்டும் ஏன் இன்ஸ்டன்டா இருக்க கூடாது? நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, நம்ம மிஸ்டர் ஷாட் வாட்டர் ஹீட்டர்ல ஸ்விட்ச் ஆன் பண்ண ஃபியூ செகண்ட்ஸ்லயே நமக்கு சுடுதண்ணி கிடைக்குது. இதுல தொடர்ச்சியா நமக்கு தேவையான அளவு சுடு தண்ணி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். கைக்கு அடக்கமா இருக்கிறதுனால அதிகம் இடம் தேவைப்படாது. மத்த ஸ்டோரேஜ் கீசரை கம்பேர் பண்றப்போ நம்ம மிஸ்டர் ஷாட் வாட்டர் ஹீட்டர் 20% மின்சாரத்தை சேமிக்கிறது. 2 மாடல் இருக்கு. ஒன்னு மேனுவல் ரீசெட், இன்னொன்னு ஆட்டோமேட்டிக் ரீசெட். இந்த 2 மாடல்லையுமே வரக்கூடிய வாட்டர் ஃப்ளோ கம்மியானாலோ இல்ல உங்க வாட்டர் டேங்க்ல தண்ணி இல்லைனாலோ இது ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிடுங்க. ஃபீச்சர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட், சேஃப்டி, காம்பாக்ட் அண்ட் ஸ்டைலிஷ், போர்ட்டபிள், எக்கோ ஃப்ரெண்ட்லி, ஈஸி இன்ஸ்டலேஷன், லாங் லைஃப், லெஸ் பவர் கன்சப்ஷன், அஃபோர்டபிள் பிரைஸ் அண்ட் மேட் ஆஃப் ISI காம்போனன்ட்ஸ். மிஸ்டர் ஷாட் வாட்டர் ஹீட்டர் ஏன் இவ்வளவு அட்ராக்டிவா இருக்குன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ABS பிளாஸ்டிக்ல தயாரிச்சிருக்காங்க. பல வண்ணங்களில் கிடைக்கிறது.